Hi friends, welcome to Joyful Homemaking. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல கோல்டுக்கு சளிக்கெல்லாம் க்யூர் பண்ற ஒரு கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டிப்ஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதுல நான் தூதுவளை ஒரு 5-6 இலை எடுத்திருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை ஒரு 4, துளசி கொஞ்சமா எடுத்துக்கோங்க, ஜீரகமும் அப்புறமா மிளகும் எடுத்திருக்கேன். வெத்தலை எனக்கு கிடைக்கல, நீங்க வெத்தலை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியோட நம்ம எடுத்து வச்சுருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தூதுவளை, அப்புறமா கற்பூரவள்ளி, துளசி, ஜீரகம், மிளகு, வெத்தலை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தனியா கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கோல்டு நல்லா கரைக்கக்கூடிய ஐட்டம் தான். இது எல்லாம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இலைகளில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து 2 கப் வச்ச தண்ணி வந்து 1 கப் அளவுக்கு ஆகிற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ இதனோட நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். என் குழந்தைங்க வந்து அப்படியே குடிக்க மாட்டாங்கன்றதுனால நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குங்க. கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், தூதுவளையாக இருக்கட்டும், ரொம்ப நல்ல பெனிஃபிட். சளிக்கு ரொம்ப க்யூர் பண்ணும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். 2 கப் அளவுக்கு எடுத்த தண்ணி இப்போ பாருங்கள் 1 கப் அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க. இது வந்து உங்களுக்கு கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லா கேட்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.